உலகத்துல மூணாவது சக்தி வாய்ந்த ஏர்போர்ஸை வச்சிருக்க நாடான இந்தியா ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் மூலமா சக்தி வாய்ந்த 5th ஜெனரேஷன் போர் விமானத்தை உருவாக்க இருக்காங்க. இந்திய பாதுகாப்புத்துறை புதுசா உருவாக்குற ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட பத்தி முழுசா பார்ப்போம். போர் விமானங்களை பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீச்சர்ஸ் டெக்னாலஜியை வச்சு அதோட ஜெனரேஷனை வகுத்து வச்சிருக்காங்க உலக நாடுங்க. அந்த மாதிரி எதிரிங்களோட ராடாரஸால கண்டுபிடிக்க முடியாத அட்வான்ஸ்டு ஸ்டெல்த் டெக்னாலஜியை கொண்டதுதான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். ராடார் சிக்னல்ஸ்ல தப்பிக்கிறதுக்காக இந்த 5th ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்ல டிசைன் வைஸ் அதிகப்படியான ஷார்ப் எட்ஜஸையும் இது மட்டும் இல்லாம ராடார் சிக்னல்ஸ் அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் கோட்டிங்கும் பண்ணிருப்பாங்க. இது மூலமா 5th ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டால எதிரி நாடுகளுடைய வான்பரப்புக்குள்ள போய் தாக்குதல் நடத்திட்டு தப்பிச்சு வர முடியும். இப்போதைக்கு உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனான்னு இந்த 3 நாடுங்க மட்டும்தான் 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட தன்னோட ஏர்ஃபோர்ஸ்ல வச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் ஏஎம்சிஏ என்ற பெயர்ல சக்தி வாய்ந்த 5th ஜெனரேஷன் போர் விமானத்தை உருவாக்க இருக்காங்க. இந்தியாவுடைய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியால உருவாக்குற ஏஎம்சிஏ MK1 MK2 ரெண்டு வேரியண்டா வர இருக்கு. இதுல MK1 5.5 ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் ஆகும். AMCA ஓட MK2 அட்வான்ஸ்டு 6th ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டா வர இருக்கு. கடந்த மார்ச் 7 2024 அன்னைக்கு AMCA ப்ராஜெக்ட்டுக்கான கிளியரன்ஸ் இந்திய பாதுகாப்பு துறை கொடுத்தாங்க. முதல் கட்டமா 15,000 கோடி பட்ஜெட்ல உருவாக்குற 5 புரோட்டோடைப் 2030க்குள்ள பயன்பாட்டுக்கு வரும். அடுத்து 200க்கும் மேற்பட்ட AMCA ஏர்கிராஃப்ட் இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல இணைக்கப்பட இருக்கு. வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் தேங்க்ஸ் மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.